गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण प्रभु. थैंक यू प्रभु. हरे कृष्ण. नामो चिन्ह मंगलाचरण हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम हरे कृष्ण. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. பகவான் கிருஷ்ண யோகத்தில் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்போம் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தர்களுக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ராம் ஹரே. நம்ம கடைசியா பார்த்தது 16வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 17வது பதம் பார்க்க போறோம். 17 பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சமமாக பார்த்தல் சரிங்களா. இது 5ஆ பிரிச்சிருக்கிறோம் இந்த அத்தியாயத்தை 29 பதங்கள்ல. இதுல நாம பார்க்க போறது 3வது இதை பார்க்க போறோம், சமமாக பார்த்தல் சரிங்களா. அதே ஏன்னா இந்த அத்தியாயத்துல இது சிறப்பு பாத்தீங்கன்னா இந்த சாப்டர் தான் ரொம்ப சிறப்பானது. இந்த இடத்துல மட்டும் 17வது பாடத்துல இருந்து பார்க்கறது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இதுதான் 18 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா மாதாஜி? 17வது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. बुद्धस्तथा मानस तन्निष्ठास् तत्परायणः गच्छन्तय पुनरावृत्तिं ज्ञान निर्धूत कल्मषाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 17வது பதம் பாருங்க. எப்பொழுது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைப்படுத்தப்படுகிறதோ அப்பொழுது பூரண ஞானத்தால் அவன் தனது கலங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். இப்ப புத்தி, மனம், நம்பிக்கை இதை நாம கரெக்டா சரி பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நமக்கு பாத்தீங்கன்னா இது எல்லாம் பௌதிகம்தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பௌதிகம்தான், இயற்கை தான். இது ஏன்னா இந்த உடலோட சம்பந்தப்பட்டது இது புத்தி, மனம். இத நம்ம இந்த புத்தி எல்லாருக்கும் உள்ளது. பௌதிகத்திலயும் இருப்பாங்க, அதாவது ஆன்மீகத்திலயும் புத்தி யோகம் இருக்கு. ஆனா ரெண்டுமே நம்ம ஒன்னா இருந்தாதான் நமக்கு பாத்தீங்கன்னா நமக்கு முத்தி கிடைக்கும். அப்ப இதை கரெக்டா நாம சரி பண்ணிடணும். புத்தி எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உபநேசங்கள்ல கலந்துக்கிறது, இந்த சப்தங்கள்ல கலந்துக்கிறது, ஸ்ரீமத் பாகவதம், புராணங்கள்ல படிக்கிறது, பகவானுடைய விபூதி யோகத்தை படிக்கிறது, பகவானுடைய வைபவத்தை பார்க்கறது, இது மாதிரி படிக்க தெரிஞ்சு நமக்கு பண்ணும்போது தான் நம்மளுடைய புத்தி பாத்தீங்கன்னா ஒருநிலைப்படுது, தன்னுணர்வு பாதையை கொண்டு போகும் இல்லைங்களா. அதே மாதிரி மனம், ஏன்னா 3ஆம் தேதியில படிச்சோம் இல்லைங்களா, நுண்ணறிவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நுண்ணறிவோட அது கரெக்டான பகவான அனுகிரகத்தோட செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னா மனது கண்ட்ரோல் ஆயிடும். மனது கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா அப்ப என்ன பண்ணும், புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் ஆயிடும் இல்லைங்களா. அப்போ கண்டிப்பா நமக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும், பகவான் மேல முழுமையான நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும். நம்பிக்கை இருக்கனால தான் நம்ம மனதும் புத்தியும் கண்ட்ரோல் ஆகுது. இல்லைன்னா அதுவும் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட்டா இருக்கு. அதுதான் அவர் சொல்லப்படுகிறார். என்ன சொல்லப்படுறா, பரத்தை நிலைப்படுவதற்காக அப்பொழுது பூரண ஞானத்தால் அவன் தனது கலங்களிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். அப்ப பகவானுடைய இந்த ஞானம் வேணும். என்ன ஞானம்? வேத ஞானம் கண்டிப்பா நமக்கு இருக்கணும். வேத ஞானம் வேணும்னா புத்தி கரெக்டா இருக்கணும். வேத ஞானம் இல்லாம புத்தி சரிதான் இருக்கும். எல்லா ஜீவராசிக்கும் ஒண்ணு போலதான் புத்தி. ஆனா புத்தியை நம்ம செயல்படுத்துறது கிடையாது. புத்தியை நாம யாருமே செயல்படுத்துறது கிடையாது. ஒரு விஞ்ஞானி கூட சொல்றாங்க, ஒரு ஆர்டிக்கல்ல நான் படிச்சேன். அதுல என்ன போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, நம்ம புத்தி எல்லாருமே ஒரு லிமிட்டுக்கு மேலதான் நம்ம யூஸ் பண்றோம், அதுக்கு மேல யூஸ் பண்றது கிடையாது.
ஒண்ணுமே கிடையாதுன்றாங்க, யூஸ் பண்றதே கிடையாது. 10% யூஸ் பண்றது ரொம்ப அபூர்வம்ன்றாங்க. 100க்கு 10% யூஸ் பண்றவங்க ரொம்ப அபூர்வம். சராசரி மனுஷங்கள் வந்து 10% தான் யூஸ் பண்றாங்க, சராசரி மனிதர்கள். அதுல ஒண்ணு விளக்கமா சொல்லணும்னா கனிஷ்டக அதிகாரிகள். கனிஷ்டக அதிகாரிகள் யூஸ் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா 10% தான் அந்த மூளை யூஸ் பண்றாங்க. அந்த மத்தியம அதிகாரின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா பரமாத்மாவை உணரும் சக்தி இருக்கா பாத்தீங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15%. பரமாத்மாவை உணர்றவங்க 15%. அதுல இருந்து ஒரு 5% போனீங்கன்னா 20% உணர்றவங்க வந்து யாரு பாத்தீங்கன்னா பகவானை அடையறதுக்காக பண்றாங்க. அது பகவானுக்கு அதான் உத்தம அதிகாரியுடைய செயல்பாடு. ஆனா அதுலயும் முழுமையா செயல்படுறதுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இது நான் சொல்லல, இது வேதமும் சொல்லுது, இந்த ஆர்டிகல் படிச்சதும் சொல்லுது. இது ஆர்டிகல் எப்படி போட சொல்லு பாத்தீங்கன்னா 20%க்கு மேல எவன் ஒருத்தன் அந்த பிரெயினை நல்லா யூஸ் பண்றாங்களோ பாத்தீங்கன்னா தவசி கோலத்துல இருப்பாங்க. ரொம்ப அதாவது அந்த யோகாசனம் பண்றாங்க. இப்போ ஒரு ஒரு சித்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், நம்ம போய் பார்த்தோம்னா அவரை போய் ஆசீர்வாதம் வாங்க போனா உடனே சொல்லுவார், நம்மளை பார்த்த உடனே சொல்லிடுவார், உங்களுக்கு உடல்ல இந்த இடத்துல கண்ணுல ப்ராப்ளம் இருக்கு, இந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது, இந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது, எங்கெங்க சக்கராஸ் இருக்குதோ அங்கெல்லாம் கரெக்டா சொல்லுவார். ஏன்னா அந்த நம்மளுடைய உடல்ல உள்ள சக்கராஸை அவர் பார்க்கிற தன்மை அவருக்கு அந்த ஞானம் இருக்கு. அவருக்கு அந்த பிரெயின் அவர் யூஸ் பண்ற 25% மேல யூஸ் பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகி இல்ல, ஞானியோட சித்தர். அதாவது நம்ம 6வது தேதி படிக்கும்போது விவரமா பிடிக்கும், அதை பத்தி தெரியும். சமாதி நிலை அடைகிற ஆத்மாக்கள் தான் அந்த மாதிரி தன்மையை பண்ண முடியும், உணர முடியும். 30%க்கு மேல மூளை யூஸ் பண்றவங்க பாத்தீங்கன்னா மறைஞ்சிடுறாங்க, மறையும் சக்தி கிடைக்குது அவங்களுக்கு. இந்த இந்த புத்தி அந்த மூளை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும், நம்ம பண்றது கிடையாது. சித்தர்கள் மறையிறாங்க பாத்தீங்களா, அந்த மூளையை யூஸ் பண்ணி தான். அந்த 30%க்கு மேல யூஸ் பண்றவங்க 50% யூஸ் பண்றாங்கன்னா சுத்தம். 50% மேல யாருமே யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப கடினமான செயல் இது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க, ஆர்டிகல் நான் படிக்கும்போது சொன்னேன். இதுதான் நம்மளுடைய பாத்தீங்கன்னா சைத்தன்ய சரிதாமிரத்திலே வந்து பகவான் சைத்தன்யர் வந்து ரொம்ப அழகா அற்புதமா அதை போய் சொல்ல வருது. அதை ஒரு இடத்துல சொல்றார், ஒரு உபநேசம் கொடுக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரியுடைய செயல்பாடு ரொம்ப அற்புதமா சொல்றார். உத்தம அதிகாரி பகவானை உணர முடியும் சொல்றார், அது புத்தி மூலியமா. அப்போ திவ்யமான அதாவது பகவான் கிருஷ்ணரை அனைத்துமே எப்படி பாருங்க, புத்தியால, மனதால, நம்பிக்கையுடன். இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு இந்த படம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அவர் மேல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம என்ன செலுத்துறோமோ பகவானை தான் குறை சொல்லுவோம், பகவானை குறை சொல்லுவோம், தாய் தந்தரை குறை சொல்லுவோம், சமுதாயத்தை குறை சொல்லுவோம், எல்லாரையும் குறை சொல்லிட்டே இருப்போம். நம்பிக்கை இல்லை, யாருமே நம்பிக்கை இல்லை. உண்மை சுத்தமா நம்பிக்கை இல்லைன்னா அது அவ்வளவுதான். நம்பிக்கையுடன் இருக்கணும், அப்பதான். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கலிகாலத்துல யாருங்க நம்ப முடியும், எல்லாருமே வந்து பாசாங்கத்தனமான லோகம் இல்லையா, இது உலகம் இல்லையா, இந்த கலிகாலத்துல யாரை நம்ப முடியும். பகவானை நம்புங்க, பகவானை நம்பணும். அப்பதான் நாம சாத்வீகமா நடக்க முடியும். சாத்வீகம் நம்ம நடக்கும் போது பாத்தீங்கன்னா நாம என்ன பண்ணோம், அந்த பாதையே நம்ம பின்பற்றுவோம், அந்த ஆன்மீக பாதையே நம்ம பின்பற்றுவோம். அப்ப இந்த பௌதிகவாதிகளை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். நம்ம ஏன் கவலைப்பட போறோம் இல்லைங்களா, யாரை பத்தி கவலைப்பட மாட்டோம், நம்ம பகவானை பத்தியே நினைச்சிட்டு போயிட்டே இருப்போம். அப்ப நம்ம வழி எப்படி இருக்கும் பாத்தீங்களா. அப்ப நம்மள எல்லாம் அவங்களே எப்படி பார்த்தோம் என்ன பண்ணுவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க. அவர் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, அவர் பாட்டுல அவர் லைன்ல போயிட்டு இருக்காருப்பா, பக்தி மார்க்கத்துல அவர் போயிட்டு இருக்காரு இல்லைங்களா. அதே பௌதிகவாதி என்ன ஜிக் ஜக்கா பண்ணுவாரு, அப்படி பண்ணுவாரு, இப்படி வேற என்னைக்கோ ஒரு கோயிலுக்கு போவார், அங்க போய் பட்டையா நாம போட்டு சுத்தி கிடப்பாரு. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா பொட்டாசி மாசத்தினால சென்னை மாகாணத்துல பாத்தீங்கன்னா சென்னை பட்டணத்துல எங்க பார்த்தாலும் நாமம் போட்டுக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சனிக்கிழமைனா போதும் எல்லாருமே நாமம் போட்டுன்னு போறாங்க. தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஆனா அதையே வந்து வாழ்க்கை பூரா செஞ்சா இவ்வளவு நல்லா இருக்கும் இல்லைங்களா. வாழ்நாள் முழுதும் செஞ்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு மாசத்துல மொத்தம்தான் அப்படியே கிளீனா இருக்கிறாங்க. நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், தப்பு செய்ய மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னு அப்படியே இருக்கிறாங்க.
ஆனா ஒரு வகையில பகவானுக்கு அது அந்த ஆத்மாவை ஓகே பண்ணலாம். சரி, அந்த நாள்ல மாதிரி கொஞ்சம் இதா இருக்கிறாங்களே, பகவான ஹரிபக்தியோட இது பண்றாங்களே அப்படின்னு நம்ம தேத்திக்க வேண்டியதா இருக்கு. அது யார் மேல? பகவான் மேல நம்பிக்கையினால் தான் இல்லைங்களா? அவரே புகலிடம் என்று நிலைநிறுத்தப்படுகிறதோ தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் முன்னேறுகின்றன. அப்போ பகவான் மேல நமக்கு உண்மையான நம்பிக்கை இருக்கணும், மனதாலையும் சரி புத்தியாலையும் சரி, சரிங்களா? ஏன்னா ரெண்டுமே பாத்தீங்கன்னா இது பௌதீகம் சீக்கிரமா நம்மள இழுத்துரும். ஏன்னா நம்ம எல்லாமே கர்ம யோகியா நம்ம செயல்பட்டு இருக்கோம் இல்லைங்களா? நமக்கு சமுதாயம் இருக்கு, நம்ம குழந்தை குட்டி எல்லாம் இருக்கு, அவங்களை காப்பாற்றணும், கரை சேர்க்கணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? சமுதாயத்துல நம்ம முக்கியமான இடத்துல வரணும். அதனால இந்த புத்திய மனதை நம்ம செயல்பட்டு தான் ஆகணும், பௌதிகத்துல கொண்டு போய் தான் ஆகணும். ஆனா பற்றற்ற தன்மையை கொண்டு போகணும் இல்லைங்களா? பகவான் உணர்வோடு செயல்படணும். ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। हरे कृष्णा। विद्या विनय संपन्ने ब्राह्मणे गविहस्तिनि शूनी चैव स्वभागे च पंडिताः समदर्शिनः। हरे कृष्णा। படிச்சீங்க. அடக்கமுள்ள பண்டிதர் உண்மை ஞானத்தின் வாயிலாக கட்டறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு யானை நாயை தின்பவன் விஜாதி. அதாவது என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். அழகா சொல்லப்பட்டிருக்க பாருங்க. நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க, மாதா பிதா குரு தெய்வம். அது எதுக்கு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்க, ஒரு பிராமணன், பசு, நாய், யானை, நாயை தின்பவன் என அனைவருமே சமநோக்கில் காண்கின்றான். யார் அவன்? அடக்கமுள்ள பண்டிதர்கள். நம்ம தமிழ்ல சொல்ற மாதிரி மாதா பிதா குரு தெய்வம், அந்த அர்த்தத்தை ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுங்களேன், அவன் கண்டிப்பா கர்ம யோகியா செயல்பட ஆரம்பிச்சிருவான். கண்டிப்பா செயல்பட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா மாதா பிதாக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யறது பகவானுக்கு செய்யற கடமை இல்லைங்களா? குருவுக்கு செய்யற கடமை பகவானுக்கே செய்யற கடமை. அது ரொம்ப அழகா தெய்வத்தோட பின்னாடி வச்சிருக்கிறாங்க. இவங்க 3 பேருக்கும் செய்யற கடமை பாத்தீங்கன்னா பகவானுக்கு செய்யற கடமை. அவன் தான் உண்மையான ஞானி, அவன் தான் உண்மையான பண்டிதர். அப்ப என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, எல்லாருமே சமநோக்குல பார்க்க ஆரம்பிச்சிருவார். நம்ம என்ன சொல்லப்படுது, 84 லட்சம் ஜீவராசியும் பரமாத்மா எல்லார் இதயத்திலும் இருக்கிறான்றத நம்ம 2வது அத்தியாயத்திலும் விரிவா நம்ம படிச்சோம். 3வது அத்தியாயத்திலும் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், கர்மயோகத்திலும் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்ப நம்ம யார வேற்றுமை பார்ப்போம்? பக்கத்து வீட்டுக்காரனையும், எழுத்து வீட்டுக்காரனையும், விரோதிக்காரனையும் யாரையுமே நம்ம நாயை தின்பவன் சண்டாளன், அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா? அவருக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். நமக்குதான் சண்டாளம் புத்தியே தவிர, நமக்குதான் சண்டாளனா அவனை பார்க்கிறோமே தவிர, ஆனா பகவான் கண்ணுக்கு அவன் சண்டாளம் கிடையாது. அவர் பகவானுக்கு தன்னுடைய மகன், என்னுடைய விதை, அப்படிதான் பகவான் சொல்லுவார். அப்படிதான் நினைப்பார் அவர் இல்லைங்களா? நம்ம வீட்டு பிள்ளையில ஒருத்தர் தப்பு பண்றான், ஒருத்தர் சரி பண்றான், சரியா இருக்கிறான், 2 பேரும் நம்ம பிள்ளைகள் தான். அவன் எப்படி வேற்றுமை பார்ப்பான்? என்ன அவன் செயலால தனித்தனியா இருக்காங்களே தவிர, ஆனா 2 பேரும் என் பிள்ளை தான், அப்படிதான் பகவான் பார்ப்பான். அப்ப நாயை தின்பவனும் சரி, இது ஏதோ பிரச்சனை 2-3 நாளாவே. அப்ப எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல பாக்குறவன் தான் பாத்தீங்கன்னா பண்டிதர்கள், கர்ம யோகிகள். அப்போ உடல் ரீதியான வேற்றுமைகள் இல்லாமல் பரமாத்மனையே இருப்பவை உணர்ந்து பகவான் அனைவரும் நண்பர். பகவான் பாரபட்சமற்றவர், யாருக்குமே அந்த பாரபட்சம் காட்ட மாட்டார் பகவான். நீ அறிவாளியா இருக்கியா, நீ முட்டாளா இருக்கியா, பணக்காரனா இருக்கியா, ஏழையா இருக்கியா, அதெல்லாம் பார்க்க மாட்டார் பகவான். பாரபட்சம் இல்லாம தான் பகவான் அருள்வார். காற்றுனா எல்லா இடத்துலயும் காற்று இருக்குதான் செய்யும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதனால 18வது அத்தியாயத்துல இதை பத்தி ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு, முடிவுரை கொடுக்குறாரு. இப்பதான் 18வது அத்தியாயம் எடுத்துட்டு வந்தேன். அந்த கிளாஸ்ல பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்றாரோ அங்க முடிவுரை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு பகவான். வேற்றுமை பார்க்கவே மாட்டார், எல்லாரையும் ஒண்ணு போல பார்க்கிறோம் தான். அப்போ உண்மை ஞானம் என்பது ஜடம், அதாவது ஆத்மா மற்றும் பரமாத்மாவிகளை வேற்றுமைகளை அறிந்து கொள்வதாகும். இந்த ஜடம், இந்த களம், பகவான் ரொம்ப அழகான இந்த களம் கொடுத்திருக்கிறார். யாரால இந்த களம் கொடுக்கப்பட்டது? நம்மளாலதான்.
அவன் சொல்லலாம் இந்த உடல் கிடைச்சது யாரு? பகவானுடைய சக்தி, பகவானுடைய வெளிப்புற சக்தி, பகிரங்க சக்தி இந்த உடல் சொல்லலாம். இந்த ஜடம் ஆத்மான்றது பகவானுடைய யோகமாயா சக்தி, அந்தரங்க சக்தி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த உடலையும் இந்த ஆத்மாவையும் நம்ம உணராம நாம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா பௌதிகத்துல போயிட்டு இருக்கோம். அப்போ நாம என்ன பண்றோம்? திரும்ப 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 இதே சம்சார கடல் நம்ம சேவை அந்த வந்து நம்ம மாட்டிக்கிறோம் இல்லைங்களா? அந்த வேற்றுமை நம்ம தெரியாம நாம் இருக்கிறோம், உணராம இருக்கிறோம். பரமாத்மா இவர்களை வேற்றுமைகளை அறிந்து கொள்வதாகும். பத்தொன்பது என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। इहैव दैर्जितः सर्गो येषां साम्ये स्थितं मनः निर्दोषं हि समं ब्रह्म तस्मात् ब्रह्मणि ते स्थिताः। हरे स्थिताः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒருமையிலையும் சமத்துவத்திலையும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நீதிகளை ஏற்கனவே வென்று விட்டனர். பிரம்மனை போன்ற தோஷமுற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்ம நிலை பெற்றவர்களே. பிரம்மனோட பெற்ற தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்ம நிலையை பெற்றவர்கள் அப்படின்றார். என்ன பாருங்கன்னா ஒருமை. ஆனா அர்ஜுனன் என்ன பண்றான்? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருமையில இருந்தனால்தான் கடைசி பாகத்துல காந்தி தூக்கி போட்டு தேர்ல உட்காந்துட்டான். என்னால போர் பண்ண முடியாது. டபுள் மைண்ட்ல இருக்கிறவர், சிங்கிள் மைண்ட்ல இருக்கிறோம் ஆன்மீகவாதி, கர்ம யோகி. சமத்துவம், சமத்துவம்னா என்னது? எல்லா ஜீவராசியும் ஒன்னா பார்ப்போம். நம்ம ஆண் பெண் கூட கிடையாது. நம்ம இதுதான் இப்ப நடக்குது. இப்ப அகண்ட பாரத தேசத்துல ஆண் பெண் இந்த பாலினம் வச்சுதான் இப்ப இன்னைக்கு ஸ்டென்ட் நடந்தது. ஆனா நம்ம வேதம் என்ன சொல்லுதுன்னா எல்லா ஜீவராசியும் சமத்துவமா பாடுறா அப்படின்னு. ஆனா நாம என்ன பண்றோம்? நம்மளுடைய பௌதீக சட்டம், இந்த லா அண்ட் ஆர்டர், இப்ப கவர்மெண்ட் ஏற்றிருக்க லா அண்ட் ஆர்டர், சமத்துவம் என்ன சொல்லுதுன்னா ஆண் பெண் சமம் அப்படின்னு சொல்லுது. ஆனா ஆன்மீகம் என்ன சொல்லுது? எல்லா ஜீவராசியும் சமத்துவமா பாருங்க. அப்படி எங்க நம்ம ஆண் பெண் வேற்றுமை பார்க்க போறோம் இல்லைங்களா? எந்த உயிரினத்தையும் வேற்றுமை பார்க்க மாட்டோம். அப்போ ஒருமையிலையும் சமத்துவத்திலையும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் இனியாதிகளை ஏற்கனவே வென்று விட்டனர். அந்த தன்மையில போயிட்டான்னா அவன் யாரா இருப்பான்? கர்ம யோகியா தான் இருப்பான். பகவானுடைய அனநீய பக்தியா உள்ளவன், கலங்கமற்ற பக்தி தான் அந்த நிலையில இருப்பான். அதுதான் அவனுக்கு தோஷமே கிடையாது. ஏன்னா அவன் பிரம்ம நிலை ஆல்ரெடி அடைஞ்சிட்டான். அவன் அது உணரும் தன்மையை வந்துட்டான். ஒரு கனிஷ்டக அதிகாரி இருந்து மத்தியம அதிகாரிக்கு டிரான்ஸ்பர் ஆறாரு, நம்ம அதுல இருந்து மாறுறாரு. அவ பரமாத்மாவை உணரும். சரி, அது பிரம்மனை அடைஞ்சினா மட்டும் நம்ம முக்தி கிடைக்காது, அதுவும் புரிஞ்சுக்கணும். அதனால அந்த அடுத்த அத்தியாயம் அதான் சொல்ல போறாரு, அஷ்டாங்கத்துல அதான் சொல்ல போறாரு. அஷ்டாங்கத்துல சொல்ல போறதே அதுதான். நில பேர் என்ன பண்ணணும்னா எக்ஸசைஸ் பண்ணணும், யோக பயிற்சி பண்ணணும், 8 நிலை அடையணும். 8வது நிலை சமாதி நிலை அடைஞ்சிட்டா போதும், நம்ம பகவானுக்கு முந்தி கிடையவே கிடையாது. சமாதி நிலை அடைஞ்சா கூட எங்க தெரியுமா போக முடியும்? உயர் லோகங்கள் தான் போக முடியும். அந்த 6 லோகங்கள் தான் போக முடியும், பகவான் லோகத்துக்கு போக முடியாது. அதுல இருந்து பக்திய போடணும். அதுதான் பதஞ்சலி முனிவரே சொல்றார். பதஞ்சலி சொல்றதே என்ன? இந்த உடலையும் மனதையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்றதுதான் இந்த யோகாசனம்ன்றார். அதை பண்ணிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க? முத்தி கிடைச்சிரும் அப்படின்றாங்க. முத்தி கிடைக்காது, உயர் லோகங்கள் தான் போகும். சிவலோகம், பிரம்மலோகம், சொர்க்கலோகம், மகரலோகம், இந்த மாதிரி லோகம் 6 லோகம் தான் மட்டும்தான் போகும். ஆனா பகவான் லோகத்துக்கு போகவே முடியாது இல்லைங்களா? ஆனா இங்க என்ன சொல்றாரு? ஒருமையிலும் சமத்திலும் மனதை நிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பு பாதையில் பிரம்ம நிலை அதை கடந்தவன்றார். அவ பரமாத்மாவை உணரும் நிலையை வரான் அவன். அப்படிப்பட்ட தன்னை உணர்ந்த ஆத்மா விருப்ப வெறுப்புகளில் விடுபட்டவன், அவன் தோஷமற்றவன், அவனே பகவானை போலவே சமத்துவ குணத்தில் உள்ளான். சரி, 20வது பதம் என்ன சொல்லு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। न प्रविश्येत् प्रियं प्राप्य नो विच्छेत् प्राप्य चाप्रियं स्थिरबुद्धिर्सम्मूढो ब्रह्मणि स्थितः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க நம்முடைய இந்த பதம் பாருங்க, இந்த விஞ்ஞானம் என்னதுன்னா, இப்ப நம்ம பகவத்கீதை எல்லாம் படிக்கிறோம், நிறைய கீதை எல்லாம் படிக்கிறோம், உபநிஷங்கள் படிக்கிறோம்,
ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், ஒண்ணு அங்க அவ்வளவு டீப்பா ஒண்ணும் போக வேண்டாம். இப்ப இந்த இந்த இதுக்கே வருவோம். கீதையை படிக்கிறோம். கீதையை படிக்க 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 நம்ம என்ன கிடைக்கும் பாருங்க. அந்த விஞ்ஞானம் புரிய வரும். படிக்க படிக்கதான் நம்ம அந்த விஞ்ஞானம் புரிய வரும். ஆனா விஞ்ஞானம் அரைகுறையாவும் புரிய தன்மை ஒண்ணு இருக்கு. அதுலயும் ஒண்ணு இருக்கு. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, வெறும் படிப்பு மாத்திரமே நம்ம இருப்போம். படிச்சுக்கிட்டே தான் இருப்போமே தவிர நம்ம செயல்ல கொண்டு வர மாட்டோம். அந்த செயல்ல கொண்டு வந்தாதான் அந்த நுணுக்கங்கள் தெரியும். அந்த விஞ்ஞான நுணுக்கங்கள் நமக்கு தெரியும். அதுதான் பகவான் இந்த பதத்தை சொல்றாரு பாருங்க. எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பியவற்றை பெறுவதால் துயரம் அடைவதில்லையோ எவன் ஒருவன் சிறப்புத்தியுடன் மயங்காமலையும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாக உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்ம நிலை பெற்றவனாவான். இப்ப எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால், இப்போ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா 14 அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, முக்குணங்களை பத்தி சொல்றாரு. அந்த அத்தியாயம் ஃபுல்லாவே அதான். 14 அத்தியாயம் முக்குணங்களை பத்தி சொல்றாரு. அதுல ஒரு இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணம், இந்த 3 குணத்துக்கும் போட்டி நடந்துகிட்டே இருக்கும். சதா நேரம் போட்டி நடந்துகிட்டே இருக்கும். இப்ப நமக்குள்ளே நல்லவனா இருப்பான், திடீர்னு கெட்டவனா இருப்பான், திடீர்னு நாயை தின்றவன் ஆயிடுவான். திடீர்னு நாயை தின்றவன் திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த 3 குணம் இல்லாம எங்கோ போய் நிற்பான், பகவானிட போயிடுவான். அந்த மாதிரி இருக்கான். அந்த மாதிரி போட்டி நடந்துகிட்டே இருக்கும். சதா நேரம் போட்டி நடந்துகிட்டே இருக்கும். அதுல அந்த குணங்கள் தகுந்த மாதிரி, நம்ம செயலுக்கு தகுந்த மாதிரி அந்த குணங்கள் அமையும். அதுக்கேத்த மாதிரி நம்முடைய வாழ்வியல் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் இங்க நம்ம கோடிட்டு காட்டுறாரு பகவான். எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரம் அடைவதில்லையோ எவன் ஒருவன் சரபுத்தியுடன். அப்போ அந்த 3 குணங்கள் இல்லாத இருக்கும் பாத்தீங்கன்னா எதுக்குமே மயங்க மாட்டான். எதுக்குமே மயங்க மாட்டான். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க, ஒருமையில தான் இருப்பார். 18, 19 படிச்சோம் இல்லையா, அந்த டைம்ல தான் இருப்பார். அதே தன்மையில தான் இருப்பார். அப்ப சமநோக்கோடு தான் அவர் பழகுவார் எல்லார்கிட்டையுமே. எனக்கு இது செஞ்சா பலன் கிடைக்கும், அதனால நான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து பௌதிகவாதி. இது என்னோட தர்மம், இது என்னோட கடமை அப்படின்னு செய்யறவன் வந்து ஆன்மீகவாதி, கர்ம யோகி இல்லைங்களா? அப்ப அதுதான் சொல்றார். அப்படிப்பட்டவன் வந்து பிரம்ம நிலை கண்டிப்பாக நிலை பெற்றவன் ஆவான்றார். ஆனா இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, இங்க என்ன சொல்ல வர்ற பாருங்க, அவன் ஏற்கனவே பிரம்மனின் நிலை பெற்றவன் ஆவான் தான் சொல்றாரு. எனக்காண்டி ஆனா இறக்கும் தருவாயில வரைக்கும் அவனுக்கு உத்தரவாதம் கிடையாது, வேதம் சொல்லுது. கீதையில பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. ஆனா வேதம் என்ன சொல்லு தெரியுங்களா? இறக்கும் தருவாயில வரைக்கும் அவனுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அவன் முந்த செஞ்ச ப்ராப்ளம் என்ன செஞ்சாரோ, பாவம் புண்ணிய செஞ்சாரோ அதுக்கேத்த மாதிரிதான் இறக்கும் தருவாயிலே வரும்ன்றாரு வேதம் சொல்லுது. ஆனா அந்த விதிய வெல்ல முடியும் சொல்றது பக்தி. அந்த பக்தி எங்க சொல்றார் பகவான்? இந்த அத்தியாயத்துல சொல்றாரு. நம்ம அந்த விதியை மாத்த முடியும். அந்த விதி எழுதுறது யாரு? நாம தான், பகவான் கிடையாது. அந்த விதியை நாம தான் ஏற்படுத்திடும். போன பிறவியில என்ன பாவம் பண்ணோமோ என்ன புண்ணியம் பண்ணோமோ அதுக்கேத்த உடல் இது விதி. அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடு, மனைவி அமையிறது, மகன் அமையிறது, கணவன் அமையிறது, நம்ம தாய் தந்தர் அமையிறது, இது எல்லாமே நாம போன ஜென்மத்துல செஞ்ச கர்மா. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விதி பிரகாரம் இப்ப நடக்குது. ஆனா அந்த விதியை வெல்ல முடியும் எழுதுமா? பக்தி தான். அப்ப எதை நிலை பெற்றவன்? ஒருமையில இருக்கும் போதுதான். பக்தி மார்க்கத்துல வந்துட்டான். அவன் எப்படி பிறந்தானோ, அவன் என்ன வர்ணத்துல பிறந்தானோ அதை பத்தி கவலைப்படாம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்தான்னா, சூத்திரனா இருந்தாலும் சரி, வைசியனா இருந்தாலும் சரி, பிராமணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே சரி, சண்டாளனா இருந்தாலும் சரி, பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்தான்னா முக்தி தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். அப்ப அத்தகைய ஆத்மாவின் அறிகுறிகள் இங்க தெளிவா கொடுக்குறாங்க. உடலுடன் தொடர்புடையவற்றை அடையும் பொழுது மகிழ்ச்சியும், அந்த மகிழ்ச்சியை இழக்கும் போது வருந்துவதும் இல்லை. ஏன்னா உடலோடு தொடர்புற்றவை அடையும் போது மகிழ்ச்சியோ, அந்த மகிழ்ச்சியை இழக்கும் போது வருந்துவதும் இல்லை. யாரு? பிரம்மனை உணர்ந்தவன் இல்லைங்களா? ஏன்னா அந்த உடல் வந்து களம். அந்த களம் நம்ம கொடுத்திருக்காரு பகவான். நம்ம செயலால இந்த உடல் கிடைச்சிருக்கு நமக்கு.
அந்த அந்த உடல் கிடைக்க காரணம் என்ன? வேதம் தான். அந்த வேதத்தினால நமக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. அதனாலதான் நாம செய்யறோம். அழகா அது நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அந்த வேதத்து மூலியமா நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப கருட புராணம் ஏன் பகவான் கொடுக்குறாரு? இந்த பாவத்தை பண்ணா நமக்கு இந்த உடல் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா அந்த கருட புராணம் மூலியமா நம்ம கொடுக்குறாரு. அப்ப வேதத்துல ரிக்கு வேதத்திலையும் சூரிய பகவானுக்கு பாத்தீங்கன்னா அவரு அவரும் சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது. அவரு ஜிக்ஜக்கா பண்ணவர் தான். ரிக்கு வேதத்துல அழகா பிடிச்சு வைக்கிறாங்க, அவரை பிடிச்சு வைக்கிறாங்க. சந்திர பகவானும் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அதெல்லாம் தாண்டி தான் அவங்க தேவர்களா வந்திருக்கிறாங்க இல்லைங்களா? அது அவங்க அத நாம பாத்தீங்கன்னா நம்ம பௌதிகவாதிகள், நம்ம கர்மிகள், நம்ம கர்ம யோகியாவும் செயல்பட முடியும், கர்மியாவும் செயல்பட முடியும், மகானாவும் ஆக முடியும். அது எதால பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயலால. ஆனா இந்த உடல் கிடைச்சிருக்கு, உடல் கொடுத்திருக்கார் பகவான். எப்படி உடல் கொடுத்தா? இந்த உடல் களம் நமக்கு. இந்த களத்தை வச்சு நாம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கும் போதுதான் நாம என்ன பண்றோம்? பிரம்ம நிலை அடையிறோம் இல்லைங்களா? அப்ப நானே உடலா நான் இந்த களம் எது கொடுத்திருக்கிறார்? இந்த உடலை வச்சு செய்யறதுக்கு தான் இல்லைங்களா? அப்ப என்னும் தவறான அடையாளத்தை நான் மயங்குவதில்லை. இந்த உடலுக்கான இது நான் மயங்குவதில்லை. ஏன்னா கர்ம யோகி அப்படிதான் இருப்பான். இந்த உடல் ஒரு நாளைக்கு ஆயுசு குறைஞ்சிக்கிட்டே போகுது உடலுக்கு. ஆனா ஆத்மாக்கு கிடையவே கிடையாது. 80 வயசானாலும் அந்த ஆத்மா 6 வயசு குழந்தை மாதிரியும் பிறந்த குழந்தை மாதிரி தான் செயல்படும். ஏன்னா அது அந்த மாதிரி பக்குவ நிலை அடைஞ்ச ஆத்மா அது. ஆனா உடல் அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தா அது தேய்மானம் ப்ராப்ளம் வரதான் செய்யும் இல்லைங்களா? அப்போ நாமெல்லாம் உடலா நினைக்கணும், ஆத்மாவா நினைக்கணும் இல்லைங்களா? அதுதான் 2வது ஸ்டேஜ்ல ரொம்ப அழகா. அப்ப சிவபுத்தி அதாவது நினைத்த அறிவு. இப்போ பரம உண்மையின் பூரண விஞ்ஞானத்தையும் அறிவையும் ஒரு நிமிஷம் தளத்தில் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 21 மாதாஜி. हरे कृष्णा। बाह्यस्य वसक्तात्मा विन्द्यात्मनि सत्सुखं स ब्रह्म योग युक्तात्मा सुखम क्षयमश्नुते। हरे कृष्णा। இந்த இதை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாட்டு படிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா 6வது அத்தியாயத்துக்கு நம்ம சரி பண்ணிட்டேன். நான் இதை திருப்பியும் மாத்தின டைம் இருக்கான்னு பார்த்தா விட்டுட்டேன் அப்படியே. சரி மாதாஜி. இந்த அத்தியாயத்துல பாருங்க 21ல என்ன சொல்ற இந்த ஸ்லோகத்துல, இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன் இன்பங்களில் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்பொழுதும் தன்னுள்ளே சுகத்தையும் அனுபவிக்கிறான். இவ்விதமான பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையவன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். ஆனா இது ஒரு வகையில பாத்தீங்கன்னா இந்த விஞ்ஞானம் நமக்கு இப்ப புரியாது. இப்ப பகவான் இது நம்ம சொல்லிட்டார், இந்த லெவலுக்கு நம்ம இது புரியும். ஆனா தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் சொல்லும் போது, உபதேசம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா இது தவறுன்னு தெரியும். ஏன்னா நம்ம 4வது நிலை 5வது நிலை போறோம் பாத்தீங்களா? இப்ப நம்ம 2வது நிலை தான் வந்திருக்கிறோம். இப்ப 4வது நிலை 5வது நிலை பார்க்கும்போதுனா இது நமக்கு வேண்டாம்னு நினைப்போம். ஏன்னா பகவான் லோகத்துக்கு போறதே வேணாம்னு விருப்பம் இல்லாம இருப்பாங்க. என்னங்க இது எப்படி சொல்றீங்களே? பிரம்ம நிலை அடையணும், பரமாத்மாவை உணரணும், பகவானை உணரணும், இது உத்தம அதிகாரி செயல்பாடு இல்லையா? நீங்க என்னங்க பகவான் லோகத்துக்கே போவானான்னு சொல்றீங்களேன்னா? ஏன்னா அந்த நிலை போறவன் 5வது நிலை போறவன் பகவான் கிட்ட அந்த அந்த கொஸ்டினே வைக்க மாட்டான். பகவான் கிட்ட அந்த கொஸ்டினே வைக்க மாட்டான். பகவானே உங்க லோகத்துக்கு நான் வரணும் பகவானே நினைக்க மாட்டான். ஏன்னா அவன் கர்மயோகியோட மேல போயிட்டான். எங்க வேணாலும் படைச்சுக்கோ, கனிஷ்ட அதிகாரி மாதிரி தான் அவர் செயல்பாடு இருக்கும் இல்லைங்களா? நம்ம படிச்சோம்ல முன்னாடி, அந்த செயல்பாடு தான் அவருக்கு இருக்கும். அதுதான் இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன்களை கவலைப்படுவதே இல்லை. இந்த உடலுக்காக கவலைப்படுவதே இல்லை, சொந்த பந்தத்துக்கு கவலைப்படுறது இல்லை, சமுதாயத்தை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஏன்னா அவரோட தர்மத்தை அவர் கரெக்டா செய்துன்னு இருக்காரு. அவர் செய்யற செயல் அப்படிதான். தர்மத்தை யார் ஒருத்தன் ஃபாலோ பண்றானோ வேற எதுவுமே தெரியாது, அந்த பௌதிக செயல்பாடு தெரியாது. ஆனா அதே பௌதிகவாதிகள் பாத்தீங்கன்னா இது செய்யலாமா இது செய்யக்கூடாதுன்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த ஞாபகம் மறதி போயிடும். இப்போ நல்ல காரியம் செஞ்சுக்கிட்டே இருப்பான், கெட்ட காரியம் செஞ்சுக்கிட்டே இருப்பான். கெட்ட காரியம் செய்யும் போது நல்ல காரியம் செய்யும் போது என்ன பண்ணுவதுங்களா, அந்த பாகுபாடு பார்க்க தெரியாம என்ன பண்ணுவான், நாம இது பண்ணிருப்போமோ, ஆமாமா நம்ம பண்ணிருப்போம், கெட்டது பண்ணிருப்போம்.
ஆனா கெட்டது பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா முன்னாடி அவன் பண்ணியிருப்பான், அதை போயிட்டு இருக்கும், மறந்துட்டு இருப்பான். திருப்பி என்ன சொல்லுவான், நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன், நான் கெட்டது பண்ணிட்டு இருக்கேன், அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருப்பான், குழம்பிட்டே இருப்பாரு. ஏன்னா ரெண்டு கட்டாங்க நிலையில இருக்காரு. ஆனா அதே கர்ம யோகி பாத்தீங்கன்னா அத மாதிரி செயல்படலாம், ஒருமையில தான் போயிட்டே இருப்பார். நான் இதை செய்யவே இல்லை, நான் செய்ய மாட்டேன், என்னுடைய செயல் இதுதான் அப்படின்னு நினைப்பான். அப்ப அவனுக்கு அந்த வேற்றுமையே அவனுக்கு கிளியரா புரியும் அவனுக்கு. ஆனா இவனுக்கு கருமையா இருக்கிறவனுக்கு அது புரியாது, குழப்பமா தான் இருந்துட்டு இருப்பாரு அவர், இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ல வருது. இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன்களில் கவரப்படுவதில்லை, ஆனால் எப்பொழுதும் தன்னுள் சுகத்தை அனுபவிக்கிறான். என்ன மாதிரி சுகம் தெரியுங்களா? பௌதிக சுகம் கிடையாது, ஆன்மீக சுகம். பகவானுக்கு இன்னைக்கு என்ன பண்ணணும், இன்னைக்கு பிரசாதம் என்ன பண்ணணும், 5 விதமான பிரசாதம் பண்ணணுமே, பண்ணும் இல்லையா? பகவான் அழகா அற்புதமா சாப்பிட்டாரு இல்லையா? சூப்பர். அத மகிழ்ச்சி அடைவான். அந்த மகிழ்ச்சி பந்தப்படுத்தாது, இன்னும் அந்த பக்தியை மேல கூட்டும் போகும். நீங்க பகவானுக்கு அலங்காரம் பண்ணம்பா, ரொம்ப அழகான பண்ண அந்த விக்கிரகத்துல, அதுல பண்ணல, இந்த இடத்துல இந்த கலர் மணி வைக்கல, இந்த இடத்துல இந்த ஜிகினா செய்யல, இது இன்னும் மணி கோத்து ரொம்ப அழகா பண்ண, இன்னும் பகவான் ரொம்ப அழகா தெரிவார் இன்னும் அப்படின்னு நினைக்கலாம் பாரு. இந்த ஆனந்தம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் முக்தி. பௌதிகத்துல வர முக்தி அந்த அந்த பௌதிகத்துல வர இன்பம் பாத்தீங்கன்னா நம்மள அகங்காரம் பண்ணும், பொய் அகங்காரத்துக்கு கொண்டு போயிடும். ஆனா இது பண்ணும்போது அகங்காரம் ஆன்மீக அகங்காரத்துக்கு கொண்டு போயிடும். அகங்காரத்தை 2 நாம படிச்சிருக்கோம் இல்லையா, அது இன்னும் விரிவா படிப்போம். அப்ப தன்னுள் சுகத்தை அனுபவிக்கிறான். அப்ப அந்த சுகத்தை அனுபவிக்கிறான் இவ்விதமான வரத்தை தியானத்தால். தன்னுணர உடையவன் எல்லற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். தியானம் எப்படிப்பட்ட தியானம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. அது எப்படி பண்ண விட, நம்ம எல்லா நேரம் பண்றதோட பக்கமா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு இது. அதே உச்சி வெயில்ல 12 மணிக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு கால நேரம், அதுவும் நல்ல நேரம் அதுவும். ஏன்னா இரவு சாயங்காலம் அந்த 6 மணிக்கு முன்னாடி பண்றது ரொம்ப அதி உத்தமம், உச்சியில பண்றதும் அதி உத்தமம், பிரம்ம முகூர்த்தத்துல பண்றதுலயும் ரொம்ப உத்தமமான செயல் ஹரிநாமம் சொல்றதுல. அந்த மாதிரி இடத்துல நம்ம தியானம் பண்ண பாருங்கன்னா நம்ம தன்னுணர்வு பாதையை அடைய ஆரம்பிச்சிருவோம், பகவானை நல்லா பூர்ணமா உணர ஆரம்பிச்சிருவோம். சில பேரு நிறைய பேர் பார்த்திருக்கேன், இஸ்லாம் கோவில் நிறைய பேர் பார்த்திருக்கிறேன், ஜபமாலையை கையில வச்சுக்கிட்டு அப்படியே நடந்துகிட்டே பேசிக்கிட்டே போவாங்க. ஆக்சுவலா அது மாதிரி செய்யவே கூடாது. சும்மா பேருக்கு ஒரு ஜபமாலை தோல்ல போட்டுக்கிட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி அவர் பேசிக்கிட்டே இருப்பான், அதை காது குத்து கேட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துக்கிட்டே பார்ப்பாங்க, இல்ல ஏதாவது பேசிக்கிட்டு புக்கு படிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு மொபைல பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு, ஆனா ஹரே கிருஷ்ணா அதெல்லாம் பக்தியே கிடையாது. முழுமையாக லாயித்து பண்ணணும், பகவானுக்கிட்ட முழுமையா தியானம் பண்ணா அப்படி இருக்கணும். அப்பதான் தன்னுணர்வு அடைய முடியும், எல்லற்ற சுகத்தை அனுபவிக்க முடியும், இல்லைங்களா? என்கிட்ட ஒரு புக்கு ஒண்ணு இருக்கு, அருமையான புக்கு, சில பிரபுபாதா எழுதின புக்கு. அது என்கிட்ட இங்கிலீஷ்ல தான் இருக்கு, தமிழ்ல இல்ல. அவ்வளவு அற்புதமா இருக்கும். தனிமையில உட்கார்ந்துகிட்டு பகவானுக்கு தியானம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு சுகம் கிடைக்குமா, சில பிரபுபாதா சொல்றது அவ்வளவு அற்புதமா சொல்றாரு. அதை விட இவர் இருக்காரு பாருங்க, பகவான் சைத்தன்யர், அவ்வளவு அற்புதமா சொல்றாரு அவர். அவ்வளவு பேரானந்தம், பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல அப்படியே பேரானந்தம் அடைகிறார். அந்த சுகம் இருக்குமே, தியானத்தால் அவர் சுகம் அடைக்கும். அதெல்லாம் அந்த சுகம் பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கும். மேலும் அறிகுறிகள் புத்தியை புலன்கிளர்ச்சிகளை விளக்குவதற்காக உபயோகப்படுகின்றன. எப்பொழுதுமே சமாதி நிலை உள்ளவன் எப்பொழுதும் அதாவது பரத்தை, தியானத்தை, சுகத்தை அனுபவிக்கிறான். அப்ப என்ன எப்படி செய்யணும் பாருங்களேன், பகவானை எப்படி நாம 24 மணி நேரம் நினைக்க முடியும். நம்ம மனைவிய கனகவலி தாயார நினைங்க, கணவரை கிருஷ்ணா நினைங்க, பிள்ளைய கிருஷ்ணா நாராயணா நினைங்க. எல்லாருமே அதே மாதிரி நினைச்சீங்க பாருங்க, படிக்கும் போது, தூங்கும் போது, உட்காரும் போது, எழுந்து ஓடும் போது, ஏதாவது தானம் கொடுக்கும் போது, எதையெல்லாம் உருவாக்கும் போது, 9ஆம் தேதியில சொன்னார் இல்லையா, எதையெல்லாம் உருவாக்குறியோ, எதையெல்லாம் படைக்கிறியோ, எந்த தவம் எல்லாம் செய்யறியோ எனக்கு அர்ப்பணம் பண்ணுன்றார், என்ன நினைச்சு செய்கின்றார், இல்லைங்களா? அப்ப ஜடபுலன்கள் இன்பத்திற்காக சுவை எந்த அளவிற்கு ஒருவன் இறைவனை அன்பு தொண்டின் சுவையில் மாட்டுகிறானோ அந்த அளவிற்கு அவன் வெற்றி பெற்றவன் ஆவான்றார். இது சில பிரபுபாதாவுடைய விளக்கம், இது ரொம்ப அழகா சொல்லப்படுறார்.
எல்லா இடத்துலயுமே சதா நேரம் பகவானை துதி பாட முடியும், முடியாதுல முடியும். அது நாம தான் அதை செயல்படுத்த முடியும் இல்லைங்களா? 22வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। ये हि संस्पर्शजायुभोगा दुःख योनय एव ते आद्यन्तवन्तः कौन्तेय न तेषु रमते बुधः। हरे कृष्ण। ஜடப்புலனின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்கள் காரணமாக இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனை இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பம் முடியும் இருப்பதால் அறிவுடையவன் இவற்றில் மகிழ்ச்சியும் அடைவதில்லை. ஏன்னா ஜடப்புலன்களை சம்பந்தப்படும் போது நாம பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் ஏக்கம் அடைவிச்சுவோம். அது நம்மளுடைய ஒரு ஒரு பிரபுஜி சொன்னாங்க. நம்முடைய அதாவது திருவனந்தபுரம் அங்க உள்ள இஸ்கான்ல உள்ள ஆச்சாரி நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன சொல்லுறது பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா சொல்லுவார். அடிக்கடி இதுதான் சொல்லுவார். அடிக்கடி உடலாலையும் மனதாலையும் ஆத்மாவிலையும் செயல்படும் போது என்ன நம்ம நிலை அடைய முடியும்னு சொல்றாரு. உடலால செய்யப்படுற செயல் புத்திக்கு அது சாந்தி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும். உடலால செய்யற செயல் இன்பம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அதுக்கப்புறம் துக்கத்தை தான் கொடுக்கும். மனதால செய்யற செயலையும் அப்படிதான். மனதால செய்யற மனது குரங்கு தானே, பாஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் ஒரு நிலையானது கிடையாது. அப்போ அதுல கிடைக்கிற சுகம் கூட பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கிடைக்கும், சாந்தி கிடைக்கும். ஆனா அடுத்த நேரம் திருப்பதி துன்பத்தை தான் கொடுக்கும். ஆனா அதே ஆத்ம ரூபத்துல செய்யற செயல் பாத்தீங்கன்னா நம்ம முக்தி கிடைக்கும். ஏன்னா அது செயல சச்சித்தானந்தம் செயல்படும். ஆனா இது மனதும் புத்தியும் அப்படி செய்யாது, உடலும் செய்யாது. அது எல்லாமே ஜடம் சம்பந்தப்பட்டது, பகவானுடைய பகரங்க சக்தியில மூலியமா செயல்பட்டது. இன்னும் சொல்ல போனா இந்த 3 குணங்களால சம்பந்தப்பட்டது இந்த ஜட உடல், இயற்கையான உடலோட சம்பந்தப்பட்டது. அப்போ வரும்போது இன்ப துன்பம் இருக்கும், மாறி தான் இருக்கும். ஆனா அறிவுடையவன், ஞானத்தை பெற்றவன், முக்தி அடைஞ்ச, முக்திக்கான காரியத்தை முடிஞ்சவன், அந்த தன்னுணர்வு பாதையை உணர்ந்தவன் பாத்தீங்கன்னா அத இன்பம் துன்பத்துல பத்தி பெருசாவே எடுத்துக்க மாட்டார் இல்லைங்களா? அறிவுடையவன் இதுல பங்கு கொள்வது இல்லை. குந்தியின் மகனை இத்தகைய இன்பங்கள் ஆரம்ப முடியும் இருப்பதால் அறிவுடையவன் அது மகிழ்ச்சி அடைவதில்லை. பௌதிக செயல்பாடு எப்பவுமே பாத்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும், அப் டவுன் போயின்னு தான் இருக்கும். அது ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு. புலன்கிளர்ச்சியே ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு தான். அது தற்காலிகமானது. அது என்னைக்குமே நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்கும். புலன்கிளர்ச்சி என்னைக்குமே நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு தான் இருக்கும். அது துயரம் நிறைஞ்சது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ மிக புத்திசாலி வரம் பெற்ற மற்ற நித்திய மகிழ்ச்சியை நாடுகின்றனர். இந்த மாதிரி குடும்பத்தோட போய் பகவானுக்கு பக்தி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற பேரானந்தம் இருக்குங்க, பெரிய பேரானந்தம், உத்தம நிலை அடைய முடியும். அது எல்லாருக்கும் அமையமான கிடையாது, எல்லாருக்கும் அமையமான முடியாது. ஒரு மாதாஜி என்ன பண்ணுவாங்க, முருகப்பெருமானை கும்பிடுவாங்க. ஒரு மாதாஜி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சாமி, ஏதாவது தேவர்களை வணங்குவாங்க. ஒரு பிரபுஜி என்ன பண்ணுவார், கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குவார். மாறி இருக்கும். குடும்பத்துல நிறைய குடும்பத்துல உண்டு. என் குடும்பத்துல அப்படிதான் இருக்கு. ஆனா இப்ப பரவாயில்ல, இப்ப எல்லாமே பக்தி மார்க்கத்துல உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எல்லா குடும்பம் அது மாதிரி இருக்குமா பாருங்களேன். அதான் சில பிரபுபாதா சொல்லுவார், அவனை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு பக்தனை யூஎஸ்ஏல பார்த்துக்கிட்டு இருந்தார், யூஎஸ்ஏல இருக்கும்போது. அப்போ ஒரு பக்தன் வரார், தனிமையில் தான் வரார். பார்த்த உடனே உனக்கு திருமணம் ஆயிடுச்சா கேட்டார். திருமணம் ஆயிடுச்சு பிரபு. ஓகே. குழந்தை குட்டிலாம் இருக்காங்களா? இருக்காங்க பிரபு. சரி, ஓகே. இன்னொரு ஒரு 2 மாசம் பொறுத்து பாத்தீங்கன்னா திருப்பியும் கேட்கிறார் சில பிரபுபாதா, அதே பக்தரை கேட்கிறார். இருக்காங்க. என்ன பண்றாங்க? இந்த மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்றாரு. அப்புறம் அவர் உணர ஆரம்பிச்சிட்டார் அந்த பக்தர், ஏன் பிரபுஜி நம்ம இப்ப கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. 3வது வாட்டி என்ன பண்ணாரு, அவர் பிள்ளையை கூட்டின்னு வர ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய மகன்களை கூட்டின்னு வர ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மகன்களை பார்த்த உடனே சில பிரபுபாதாக்கு அவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு. சரி, குடும்பத்துல அவர் சில பேர் ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, சில பேர் ஓப்பனா சொல்லி இஸ்கான் இந்த மாதிரி, ஏன்னா அவங்க எல்லாமே அந்த வேற ஒரு கம்யூனிட்டி உள்ளவங்க இல்லையா, அதனால சீக்கிரமா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வீட்டுல உள்ளவங்க அது மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு, சமுதாயம் தப்பா நினைக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பிள்ளைகள் வர ஆரம்பிச்சாங்க. ஒரு பிள்ளை 2 பிள்ளை வர ஆரம்பிச்சாங்க. 3 குழந்தை இருக்கு அவருக்கு. 3 குழந்தைகளும் வர ஆரம்பிச்சது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பிறகு மாதாஜியே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அது என்ன மகிமைன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறமா ஸ்ரீல பிரபுபாதா 1 இயருக்கு அப்புறமா தான் அந்த பக்தருக்கு சொன்னார். இதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? பிரசாதம்ன்றார். மகா பிரசாதம். நீ பிரசாதத்தை நான் உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்ன நான் பண்றேன்னு நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பிரசாதம் சாப்பிட்டேன், வருவேன், முதல்ல சாப்பிட மாட்டேன், வெளியே சாப்பிட்டு வந்திருப்ப, அப்புறம் பிரசாதம் ருசி பார்த்த, ருசி பார்த்த உடனே திரும்ப திரும்ப நீ வர ஆரம்பிச்ச. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? நான் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சேன். நீ என்ன ரொம்ப யோசனை திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அந்த பிரசாதத்தை எத்துன்னு போக ஆரம்பிச்ச, வீட்டுக்கு கொண்டு போக ஆரம்பிச்ச. உங்க பிள்ளைகள் சாப்பிட்டாங்க, உங்க மனைவிமார் சாப்பிட்டாங்க, கடைசியில எல்லாருமே பக்தியில வராங்க. அதே மாதிரி அந்த சம்பவம் தான் என் வீட்டிலே நடந்தது. எங்க அம்மா வந்து எங்க வீட்டுல எங்க வீட்டுல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முருகப்பெருமானை தான் வணங்குவாங்க. 6 படை முருகன் எல்லாருக்கும் போவாங்க. அப்போ பகவத்கீதையில பகவான் விபூதி யோகத்துல சொல்றாரு இல்லையா, 10வது அத்தியாயத்துல, சேனாதிபதியான முருகப்பெருமானும் நானே என்றார் பாருங்க. அதை கோடிட்டு காமிச்சேன். அதை காமிச்ச உடனே படிச்சாங்க, பார்த்தாங்க. அப்புறம் பத்ம புராணத்துல ஐயன் சொன்னதை பார்த்தாங்க. இதெல்லாம் கோடிட்டு காமிச்ச பிறகு பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்ட உடனே இப்ப முழு நேரம் பக்தி ஆயிட்டாங்க. சோ அது மாதிரி பகவானுக்கு நம்மளால முடிஞ்சது, நம்ம ஆத்மாக்கு அது சில வீட்டுகள்ல நடக்காது. பக்குவமா நம்ம சொல்லி வர வைக்கணும். நம்ம சில பேர் வந்து அதை உணராம, கீதையை படிக்காம, வேதங்களை சரியா உள்வாங்காம, வேதம் படிப்பாங்க ஆனா உள்வாங்க மாட்டாங்க. உள்வாங்காம சும்மா படிச்சுட்டு போவாங்க. அப்ப என்ன ஆகும் பாருங்க, இந்த தன்மையில் தான் இருப்பாங்க. அப்ப மிக புத்திசாலி வரம்பெற்ற மற்றும் நித்திய நிகழ்ச்சி அடைகிறான். அந்த மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, வேதானந்தம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 23வது பதம் பாப்போமா? हरे कृष्ण। शक्नोति हैवयः सोढुं प्राक् शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः स सुखी नरः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களை உத்திகளை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவன். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியோடு இருப்பான். இல்லைங்களா? பற்றுதானே முதல்ல மோகத்தை உண்டாக்குறது. பற்றுதானே மோகத்தை உண்டாகுது. மோகம் காமத்தை உண்டாக்குது. காமம் கோபத்தை உண்டாக்குறது. இல்லைங்களா? அப்ப எங்க ஆரம்பம் இருக்கு? பற்றுதான் இருக்கு. அதை நாம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா சுத்த சத்துவத்தோட போக முடியும். நம்மளால போக முடியும். சரிங்களா? அப்ப ஜடப்புலன்களை உத்திகளை சகித்துக் கொள்ளுதல் அடையும் பலன்கள் பாருங்க. நன்கு நிலை பெற்றவன் ஆவான். மகிழ்ச்சியும் தன்னுணர் தளத்தை நிலை பெற்ற முன்னேற்றம் அடைய முடியும் அவனால. இந்த ஜடப்புலன்களை உத்திகளை சகிச்சுக்கிறோம். அது ரொம்ப சிம்பிள் பாத்தீங்களா? இப்ப நம்ம சாப்பிடுற விஷயம் பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சாப்பிடுவாங்கன்னா, சாப்பிட்ட விஷயத்துல லப்புன்னு சாப்பிட்டு ஓடுவாங்க. ஏன்னா ஆபீஸ் போகணும், பௌதிகம், ஆபீஸ் ஓடணும், ஆபீஸ் டைம் ஒரு 1/2 மணி நேரம் முன்னாடி போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏதாவது தூங்கிட்டு இருப்பாங்க, நைட்ல சரியா தூக்கம் இல்லாம இருக்கும், நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, அன்னத்தை என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு மென்னு நிதானமா முழுகணும். அப்போதானே உடல் ஆரோக்கியம். இல்லைங்களா? டப்புன்னு வாயில போட்டு ஓட பார்ப்பாங்க. அப்ப என்ன, நாக்கு ருசி தெரியாது. இப்ப நம்ம அறுசுவை உணவு நம்ம 14 படிக்க போறோம், 14லயும் படிக்க போறோம், 16லயும் படிக்க போறோம். ஏன்னா இப்போ அதாவது சத்து குணத்துல இருக்கோம், என்ன பண்ணுவான், ரொம்ப அழகா பொறுமையா நிதானமா அதை மென்னு சவிச்சு 4 வகை உணவை எப்படி செரிமானம் பண்றது பகவான் 14 அத்தியாயத்துல விரிவா கொடுக்குறார். அப்ப அந்த உணவை எப்படி சொல்லுவான், மென்னு நிதானமா ஆட்டோமேட்டிக்கா முழுகணும். அப்போ அந்த உடல் சுகம் பாருங்க, அந்த உடலோட அமைப்பு, அந்த உடலோட எல்லா விதமான அக்னி பகவான் எல்லா விதமான செரிமனை கரெக்டா பண்ணுவார். அது எங்க இருந்து ஆரம்பிக்க தெரியுங்களா? நம்முடைய நாக்குல இருந்து, ருசியில இருந்து ஆரம்பிக்கும். நாக்கு ருசியில இருக்கும் போதுதான் நம்ம அந்த உணவு பாத்தீங்கன்னா நல்ல செரிமனம் ஆகும். அப்ப நம்ம நாக்குல ருசி பார்க்காம முழுங்கிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு அல்சர் ப்ராப்ளம் தான் வரும். ஏன்னா நாக்குல வந்து அந்த உமிழ்நீர் சுரக்கல, எச்சன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உமிழ்நீர் சுரந்தாதான் அந்த உணவோட உள்ள போனாதான் அக்னி பகவானுக்கு வேலை கம்மி. இல்ல அக்னி பகவான் எரிஞ்சுக்கிட்டு இருப்பார், உள்ள எரிய வச்சுக்கிட்டே இருப்பார். நாம முழுங்கும் போது அப்படியே மென்னு நல்லா சவிச்சு முழுங்காம அப்படியே முழுங்கிடுவோம். சாப்பிட முழுங்கினா என்ன ஆகும், உள்ள வந்து ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த உமிழ்நீர் போகாது, நாக்குல இருந்து உமிழ்நீர் போகாது. அப்போ ப்ராப்ளம் கொடுக்குன்னு ஆகும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா.
எது வரைக்கும் சகித்துக் கொள்வது? இறக்கும் வரை. அந்த சாப்டர் அதுல முடிச்சிருவோம். இப்ப இந்த இடத்துல வருவோம். எது வரைக்கும் சகித்துக் கொள்வதுன்னா இறக்கும் வரை. ஏன் இறக்கும் வரைன்னா, நான் ஒரு உபநிஷங்களை படிச்சேன். இதுல ஈசோபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஈசோபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது 6வது மந்திரம் நினைக்கிறேன், கரெக்டா தெரியல. அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, இப்ப சில பிரபுபாதா இருக்கிறார், ரமண ரிஷி இருக்கிறார், எவ்வளவு பெரிய மகான்லாம் சொல்லலாம். அவங்க இறக்கும் தருவாயில கூட சரி, பகவானை நினைச்சுக்கிட்டு தான் அவங்க இறக்குறாங்க, இந்த உயிரை விடுறாங்க. ஏன்னா அது வரைக்கும் உத்தரவாதம் கிடையாது இந்த ஆத்மா போய் பிரம்மா கிட்ட, பகவான் கிட்ட போய் பகவான் லோகத்துக்கு போறதுக்கு. ஆனா அந்த இறக்கும் தருவாயில சில பேர் வாதம் கப்பம் வந்து கை கால் உழுந்து போய் உணர்ச்சி இல்லாம கிடப்பாங்க, ஜடம் மாதிரி கிடப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து பகவான் நாமத்தை சொல்ல முடியலன்னா ஆகும். சொல்ல முடியலன்னா கண்டிப்பா திருப்பி இந்த பௌதிகம் தான். இது ஒரு பாயிண்ட். இரண்டாவது பாத்தீங்கன்னா, நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க, நல்ல இதா இருப்பாங்க, டக்குன்னு இறந்துருவாங்க. இறக்க சூழ்நிலை வந்துச்சுன்னு, ஐயோ நம்ம மனைவி விட்டு போறோமே, நம்ம பிள்ளைகளை விட்டு போறோமே, நம்ம இது கணவனை விட்டு போறோமே அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கலாம், திருப்பும் இங்கதான். இது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை, இந்த புலன் இன்பத்துக்காக ஆசைப்பட்டிருக்கும் போது பாத்தீங்கன்னா, கடைசி தருவாயில கூட நாம வந்து அதை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா முக்தி கிடைக்காது. சரிங்களா? இது மூன்றாவது நிலை. ஏன் சொல்றேன்னா, இந்த பிரம்ம நிலை அடையணும்னா ஹரிபக்தியோட இருந்து ஹரிநாமத்தை சொல்லி கடைசி நிலை வரைக்கும் நாமும் உத்தரவாதம் கிடையாது. ஹரிபக்தியோட இருந்தாதான் உத்தரவாதம், இல்லைன்னா உத்தரவாதம் கிடையாது. அப்போ இந்த பௌதிக செயலை சகிப்புத்தன்மையோட நிராகரிக்கணும். அதெல்லாம் விட்டுணும், அந்த தன்மையை விட்டுணும், பௌதிக தன்மையை விட்டுணும். அப்பதான் இறக்கும் வருவை நம்ம அந்த சகிப்புத்தன்மையோட இருந்தாதான் நமக்கு முக்தி. எப்படி சகித்துக் கொள்வது? பகவான் உணர்வை நிலை நிறுத்தி, இந்த உலகத்தில் நிரந்தர இன்பம் இல்லை என்பதை நினைத்து கொண்டு ஹரிபக்தியோட இருந்து நாம செயல்படணும், இல்லைங்களா? அப்பதான் நாம வந்து முக்தி கிடைக்கும். இல்லைன்னா நம்ம கண்டிப்பா இந்த சம்சார கடல் தான், திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு முதுமையில தான் நம்ம கிடப்போம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 24வது பதம். हरे कृष्ण। यो अंत सुखो अंतरामस्तथांत तथांत ज्योतिरेव यः स योगी ब्रह्मनिर्वाणं ब्रह्मभूतोति गच्छति। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. இதுல என்ன சொல்றாரு பாருங்க, எவன் ஒருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, அதாவது தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்பம் உள்ளானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகிறானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். அவன் பரத்தை, முக்தி பெற்ற பாரத்தை அடைகிறான். இதுதானங்க உண்மை, இல்லைங்களா? நாம யாரு? 2வது அத்தியாயத்துல பகவான் சொல்லிட்டார், நம்ம எல்லாம் ஆத்மா, உடல் அழியக்கூடிய உடல் அப்படின்னு சொல்லிட்டார். அதுல சுகம், என்ன சுகம் இருக்கு? ஆத்ம சுகம் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இந்த உடல் சுகம், புத்தி சுகம், இதெல்லாம் இந்த சுகம்லாம் வந்து நிரந்தரமானது அல்ல. நிரந்தரமானது எதுனா ஆத்ம ரூபத்துல செய்யற சுகம் தான் நிரந்தரமானது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம், இல்லைங்களா? அது 2வது அத்தியாயத்துல பகவான் சொல்லிட்டார். தனக்குள் செயல்பட்டு இன்பம் முடிகிறான். என்ன செயல்பாட்டு? பௌதிகம் இல்லாத ஆன்மீகத்துக்கு, பகவானுக்கு தொண்டு செய்யற செயல் தான் வந்து அந்த செயலை இன்பமுகிறான். தனக்குள் பார்வை செலுத்துகிறான். எது நல்லது, எது கெட்டது, எது நல்லது, எது கெட்டது. இருமையிலே போகக்கூடாது, நம்ம வந்து சிங்கிள் லைன்ல தான் போகணும். ஒருமையில நம்ம செயல்படணும். அந்த பார்வையை செலுத்துகிறானோ அவனே உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். இல்லைங்களா? நம்ம யாருன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம யாரும் கேட்டா எல்லாருமே சொல்ல பாருன்னா, நான் இன்னாரோட மகன், நான் இன்னாருடைய கணவன், இன்னாரோட மனைவி, இன்னாருடைய பிள்ளை, எல்லாருடைய எனக்கு பிள்ளைங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம பேரு நாம எல்லாம் சொல்லிக்கிறோம். அதோட என்ன சொல்ல தெரியுங்களா? ஒரு கர்ம யோகியா இருக்கவன், ஒரு ஞானியா இருக்கிறவன் தன்னோடு அடைஞ்சவனா, நான் பகவானுக்கு நித்திய சேவகன் சொல்லுவான். அதுதான் சுகம் இருக்கும் அவனுக்கு, இல்லைங்களா? அப்ப ஆன்மீக உணர்வு, ஆனந்தம் என்ன இருக்கும்? ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் பகவான் கிருஷ்ணர் பக்தனுக்கு காம உத்திரை சகித்துக் கொள்வதற்கு பலன் கிடைக்கிறதுன்றார்.
உண்மை இதுதான் இல்லைங்களா? உண்மை இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஒரு மன்மதனாவும் இருக்கின்றார் பகவான், மன்மதனாவும் இருக்கின்றாரு பக்தி இதுல 10வது அத்தியாயத்துல சொல்றார். ஆனா அதே அவனுடைய பக்தனுக்கு பாத்தீங்கன்னா அந்த வரமுறையும் கொடுக்கிறார். என்ன வரமுறை கொடுக்கிறார்? உனக்கு காமம் எப்ப வரும்னு தெரியுங்களா? என்ன நினைச்சாலும் உனக்கு காமமே வரும்ன்றார். யாருக்கு? கர்ம யோகி. மகன் எனக்கு மகன் கிருஷ்ணா நீ பிறக்கணும், தாயே கனகவழி தாயே எனக்கு மகளாக பிறக்கணும். அந்த காமத்தை உண்டாக்குறது யாரு? பகவான் தான். அது யாருக்கு? பகவானுடைய பக்தனுக்கு, அன்னநிகிய பக்தனுக்கு. ஆனா பௌதிகவாதிகளுக்கு அந்த சிந்தனையே இருக்காது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது நான் ஆத்மா கிருஷ்ணரிடம் எனக்குள்ள உறவை புதுப்பித்துக் கொள்கிறேன் என்பதை தொடங்குகிறது. அப்ப முழுமுழு கடவுளான உறவை மறைந்திருப்பதும் வாழ்க்கை போராட்ட துன்பங்களுக்கான மூல காரணம் என்பதை அறிந்து கொள்ளும். அப்ப நம்ம பௌதிக தன்மையோட இருக்க நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா அதுலயும் சுகம் இருக்கு, சுகமும் இருக்கு, துன்பமும் இருக்கு. ரெண்டுமே மாறி மாறி வரும் இந்த பௌதிகம். ஆனா பகவானை நினைச்சு நாம செயல்படும் போது அதை எதுவுமே நம்ம பொருட்படுத்தவே மாட்டோம். நமக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக தரப்பு போயிட்டே இருப்போம், கோயிலுக்கு போயிட்டே இருப்போம், எதுல ஏதாவது இடைஞ்சல் வரும், வரதான் செய்யும். நிறைய விஷயங்கள் இடைஞ்சல் வரதான் செய்யும். ஆனா நம்ம அதை பொருட்படுத்தவே மாட்டோம். அதை பொருட்படுத்த நம்ம போயிட்டே தான் இருப்போம் இல்லைங்களா? 25வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। लपन्ते ब्रह्म निर्वाणं ऋषय क्षीण कल्मषाः छिन्नद्वैता वैधा वैदा यथात्मानः सर्वभूतहिते रथाः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகளிலிருந்து அப்பாற்பட்டவனரோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்துள்ளாரோ, மற்ற உயிர்களின் நலனுக்காக பாடுபடுவதில் எப்போதும் புலன்படும் உள்ளாரோ, முனைப்புடன் உள்ளாரோ, எல்லா பாவங்களில் விடுபட்டவனாரோ அவர்கள் பரத்தை முக்தி அடைகின்றனர். சந்தேகம் இருக்கக்கூடாது. முக்கியமா நம்ம முதல்ல அத்தியாயத்திலே துரியோதன சந்தேகப்படுறான் துரோணாச்சாரியாரு, அவன் என்னாச்சு? வீழ்ச்சி அடைகிறான். 2வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், சந்தேகம் இருக்கக்கூடாது, நம்பிக்கை இருக்கணும்ன்றார். அப்போ அந்த சந்தேகம் யாரு படுவான்னா பௌதிகவாதிகள் தான் படுவாங்க. கர்மயோகி சந்தேகமே பட மாட்டான். அப்ப எழும் இருமுகள் இருந்து அப்பாற்பட்டுள்ளோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்துள்ளாரோ, மற்ற உயிர்வாழின் நலனுக்காக பாடுபடுவதில் எப்பொழுதும் முனைப்புடன் உள்ளாரோ. இப்ப யார் பரத்தை முத்தி அடைவது உறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் முழுமையாக நம்பிக்கை கொண்டவர். பகவான் மேல முழுமையாக நம்பிக்கை இருக்கணும் இல்லைங்களா? நம்பிக்கை இல்லாதவன் கோவில்ல போய் ஒப்பாரி வச்சுட்டு இருப்பார். எனக்கு ஏன் இப்படி கொடுத்த, எனக்கு ஏன் இப்படி படைச்ச, எனக்கு ஏன் இந்த செய்யல, இப்படியே குறைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. பகவான் மேல நம்பிக்கை இல்லை. பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன் கோவில்ல போனா குறையே சொல்ல மாட்டான். எனக்கு இந்த உடல் கிடைச்சது பத்தியா, அற்புதமான உடல் கிடைச்சது பகவானே, இதை வச்சு நான் உனக்கு சேவை மனப்பான்மையோட இருக்கிறேன், சேவை தான் பண்ணிட்டு இருப்பேன், நான் உன்னை எதுவும் கேட்கவே மாட்டேன், எனக்கு என்ன வேணும் எல்லாமே கொடுத்துட்டேன், அப்பா அம்மா கொடுத்துட்டேன், அண்ணன் தம்பியை கொடுத்துட்டேன், சமுதாயத்தை கொடுத்துட்டேன், காற்றை கொடுத்துட்டேன், மண்ணை கொடுத்துட்டேன், வேற என்னதான் கொடுக்கல, எனக்கு எல்லாமே கொடுத்துட்டேன். துன்பம் நானா கிடைக்குது, இன்பம் எனக்கு நானா தேடிக்கிட்டது. அப்படி நினைக்கிறவன் தான் கர்மயோகி. பகவான் கிட்ட போய் முறையிடவே மாட்டான் இல்லைங்களா? அவன் தான் கர்மயோகி. ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறான், வேதங்கள் மூலியமா நம்பிக்கை வச்சிருக்கிறான், ஆச்சாரிகள் மேல நம்பிக்கை வச்சிருக்கலாம், அப்பா அம்மா மேல நம்பிக்கை வச்சுக்கிறான், கணவன் மனைவி மேல நம்பிக்கை வச்சிருக்கிறான். அப்படி நம்பிக்கை உள்ளவன் தான் முக்தி அடைகிற ஆத்மாக்கள். கணவன் மேல நம்பிக்கை இருக்கணும், மனைவி மேல நம்பிக்கை இருக்கணும், பிள்ளைகள் மேல நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை எல்லாம் என்னது? பகவான் மேல நம்பிக்கை. அது சரிங்களா? அதுதான் நம்மளோட தர்மமே. அப்போ பகவான் கிருஷ்ணனோட முழுமையான நம்பிக்கை கொண்டவர், அவர் தான் முக்தி அடைய முடியும். சந்தேகப்படுறது பாத்தீங்கன்னா, நான் அன்புக்குரியவரை நாமும் சேதப்படுத்துறோம், விலக்கி வைக்க பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களை. சந்தேகப்படுறது இல்லைங்களா? எப்பொழுதும் பக்தி தொண்டையை எண்ணிக்கொண்டு இருப்பவர் இவங்களும் முக்தி அடைவாங்க. சதா நேரமும் பகவான் உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் போனாலும் வந்தாலும் ஓடினாலும் எப்பவுமே ஹரிபக்தி தான் இல்லைங்களா? மனித குலத்தோட பகவான் கிருஷ்ணர் உணவை புதுப்பிப்பதற்காக பிரச்சாரம் செய்து ஈடுபட்டு உள்ளனர். நம்ம அடிக்கடி சொல்றதானே இல்லைங்களா? நம்மளால முடிஞ்ச வரைக்கும்
இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறோம். இப்ப பிரபுஜி இருக்காங்க, மாதாஜி இருக்கிறாங்க, ஸ்லோகம் படிக்கிறாங்க, பிரபுஜியை நல்லா படிக்கிறாங்க, நல்லா ஃபீல் பண்றாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து உபதேசம் பண்ணணும். இதுதான் சீல பிரபுபாதாவுடைய நம்ம கட்டளை கொடுத்துருக்கிறார். நம்ம ஆச்சாரி சொன்னதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நீங்க சேவை மனப்பான்மையோட செயல்பட்டா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே அடுத்த கிளாஸோ அதுக்கு அடுத்த கிளாஸோ எடுக்கிறதுக்கு இப்பவே முயற்சி பண்ணுங்க. எல்லாராலும் பண்ண முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்படி இல்லைனாலும் சரி, பண்ண முடியலையா, இந்த மாதிரி கிளாஸ்ல அட்மின் சேவை பண்ணுங்க, ஸ்லோகம் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னமும் பாத்தீங்கன்னா என் கூட இன்னும் டிராவல் ஆகுறாங்க. இந்த வாட்டி தான் பண்ண முடியல அவங்களால, யூஎஸ்ஏல இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா என் கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லா கிளாஸ்லயும் அட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லா கிளாஸுமே அட்டன் பண்ணுவாங்க. இத்தனை பக்தி வைபவம் முடிச்சுட்டாங்க அவங்க. பக்தி வைபவம் முடிச்சுட்டு போய் நிற்கிறாங்க. அவங்க இன்னமும் அட்டன் பண்ணி தான் இருக்கிறாங்க கிளாஸ். யூடியூப்ல பார்ப்பாங்க, அட்டன் பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணணும். ஆனா அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க, யூஎஸ்ஏல இருக்கிறாங்க, திடீர்னு சென்னைக்கு வருவாங்க, திடீர்னு போவாங்க. அதனால எனக்கு கிளாஸ்லாம் எடுக்க முடியல பிரபு, ஆனா அவங்கள பக்தியிலேயே நான் அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து புக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு டொனேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு கொஞ்சம் பணம் போடுறேன், என் புக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் தானம் கொடுத்துருங்க அப்படின்னுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த பணத்தை நேரம் கோயிலுக்கு அமுச்சு விட்டுருவேன். நீங்க டைரக்டா கோயிலுக்கு பண்ணிடுவோம் மாதாஜி, நான் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 புக்கு தானம் கொடுத்தா மாதிரி அவங்க பண்ணி விட்டுருவாங்க. ஒரு வாட்டி ஸ்ரீமத் பாகவதமே பாத்தீங்கன்னா அப்ப அந்த நேரத்துல 4800 ரூபா ஸ்ரீமத் பாகவதம் ஒரு செட்டு, ஃபுல் செட்டு. அப்போ வந்து அவங்க 10 புக்குக்கு எனக்கு வந்து இது பண்ணாங்க, ஆர்டர் கொடுத்தாங்க, போட்டு அதுக்கு பே பண்ணாங்க. அந்த 10 புக்கு நம்ம வீட்டுக்கு தான் வந்தது, நம்ம வீட்டு அட்ரஸ் தான் போட்டு கொடுத்தாங்க. ஏன்னா பக்கு இங்க வந்திருக்கு, என்ன பிரபு மாதாஜி ஏன் அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இது உங்க கையால எல்லாரும் கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அப்ப அவங்க யூஎஸ்ஏல இருந்தாங்க. அப்போ நம்ம எல்லாருக்கும் நான் அந்த தானம் கொடுத்தோம் அந்த புக்ல. அது மாதிரி கொடுக்கறதும் பிரச்சாரம் தான். ஸ்ரீமத் பாகவதம் நம்மளால முடிஞ்சது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு புக்கு 250 ரூபா 300 ரூபா இருக்கும். சில நம்மளுடைய பகவத்கீதா புக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் அர்த்தம் ஒரு ஆளுக்கு கொடுங்க. கொடுத்தா அதுவும் பகவானுக்கு பிரச்சாரம் பண்றதுதான், கீதையை பிரச்சாரம் பண்றதுதான். ஆனா அதை வாங்குறவங்க தகுதியான்னு பார்த்து கொடுங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த புக்கை வாங்கி சும்மா தூக்கி வச்சிட கூடாது. அதை படிக்கிற தகுதி இருக்கான்னு பாருங்க, அந்த தகுதியானது மட்டும் அந்த புக்கை கொடுங்க இல்லைங்களா? பிரச்சாரம் பண்ணுங்க, கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடிக்கணும். நம்ம ஆச்சாரிகள் சொன்ன கட்டுப்பாடு என்னன்றது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், 4வது அத்தியாயத்திலே படிச்சிருக்கிறோம். இனி படிப்போம், 6லயும் படிப்போம், இதுலயும் படிப்போம். என்ன கட்டுப்பாடுன்னு பாத்தீங்கன்னா, மாமிசம் உண்ணக்கூடாது, அதாவது புலால் உண்ணக்கூடாது, தவறான பாலுன்னு இருக்கக்கூடாது, சீட்டாட்டம் இந்த கேம்பிளிங் இருக்கக்கூடாது, மது போதையில் இருக்கக்கூடாது. இந்த 4 கட்டுப்பாடும் நம்ம கடைபிடிக்கணும். ஆனியங்கார்லி டீ காஃபி சாப்பிட்டதான் நீங்க பின்னாடி அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். முதல்ல இந்த 4 கட்டுப்பாடை நீங்க ஸ்டாப் பண்ண போதும். கண்டிப்பா நம்ம முத்திக்கான வழி கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சிருவோம் நம்ம அது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு போன் வந்துகிட்டே இருக்கு, டைம் ஆயிட்டு இருக்கு. நம்ம நாளைக்கு இந்த கிளாஸை கண்டினியூ பண்ணுவோம். 26வது பாத்துல நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தையே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத ஹர ஸ்ரீவாசாதி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரி ஹரே, ஹரே ராம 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 ஹரி. நாளைக்கு 8:30 மணிக்கு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் பாருங்க, முயற்சி பண்ணுங்க. நாளைக்கு 8:30 மணிக்கு வந்தீங்கன்னா ரொம்ப உத்தமமா இருக்கும். பாருங்க. ஹரே கிருஷ்ணா.